ஹலோ கைஸ், உப்பு கண்ட தொக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி உப்பு கண்டம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் கூட இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாது. ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து இதை நச்சுட்டு செய்யலாம். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு அந்த எண்ணெயில் நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா முழுசாக இருந்தால் ஒழுங்காக வேகாது. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சோம்பு, அது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்துக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டு எல்லாத்தையும் வணக்குங்க. அப்புறம் நான் ஒரு 2 பல் மட்டும் பூண்டு நைஸாக நறுக்கி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி லைட்டாக வணங்கும் போது நம்ம வந்து உப்பு கண்டத்தை சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளியில் உள்ள அந்த தண்ணியே வந்து நமக்கு வந்து உப்பு கண்டம் நல்லா வணங்கும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து காய வைக்கும் போதும் உப்பு கண்டம் உப்பு சேர்த்துருப்போம். அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நமக்கு வந்து அந்த கறியிலேருந்து அந்த ஒரு எண்ணெய் மாதிரி வெளியில் வருங்க கொழுப்பு. அதுவே வந்து நமக்கு நல்லா வந்து அடிப்பிடிக்காமல் நல்லா நமக்கு வணக்கி கொடுக்கும். நல்லா வணக்கினதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லா வணக்குங்க. சூப்பராக உப்பு கண்டம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பை.